சிற்பி ஐயாவின் நறுவிழி தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. இரத்த குளத்தில் ஆடும் ஆட்டம் போர் விறுவிறுப்பாக தொடங்கியது. முதல் களப்பலி படை வீரர்கள். களத்தில் எதிரெதிரே படை உடை தரிக்காத தளபதிகள் இருவர். கோட்டைகள், குதிரை படைகள், குவிந்த காலாட் படைகள், வெட்டு வெட்டு என்ற போர் முழக்கம். சொட்டு ரத்தமும் சிந்தாமல் தொடர்கிறது போர். அதிகாரம் அதிகமில்லாத அரசன் சக வலிமையும் தனக்குள் வைத்திருக்கும் அரசு. நகரும் கோட்டைகள் தகரும், அணிகளை தாண்டி தாவும் துறவிகள், குறுக்கே போவதை வழக்கமாக கொண்ட குருக்கள். இவர்களுக்கு களம் எப்படி கிடைத்ததோ, இது சதுரங்க களம். மூளையை தீட்டிக் கொள்ள முன்னோர்கள் கண்டுபிடித்த கலை விளையாட்டு நுணுக்கம். ஆனந்தும் ஆனந்தாக்களும் ஆடும் வரை அறிவின் விளையாட்டு. நாடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே நட்பின் வளர்ச்சி. அடால்ஃப் ஹிட்லரும் அலெக்சாண்டரும் அணுகும் தெரிந்த ட்ரூமனுக்கும் கூட இது விளையாட்டுத்தான். இரத்த குளத்தில் தூண்டிலிட்ட விளையாட்டு. இவர்களின் சதுரங்க விளையாட்டில் இழந்து போனவை 4: மனிதம், உலக சமாதானம், இயற்கை, வாழ்வின் நம்பிக்கை. நன்றி. சிற்பி ஐயாவின் நறுவிழி தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. இரத்த குளத்தில் ஆடும் ஆட்டம் போர் விறுவிறுப்பாக தொடங்கியது. முதல் களப்பலி படை வீரர்கள். களத்தில் எதிரெதிரே படை உடை தரிக்காத தளபதிகள் இருவர். கோட்டைகள், குதிரை படைகள், குவிந்த காலாட் படைகள், வெட்டு வெட்டு என்ற போர் முழக்கம். சொட்டு ரத்தமும் சிந்தாமல் தொடர்கிறது போர். அதிகாரம் அதிகமில்லாத அரசன் சக வலிமையும் தனக்குள் வைத்திருக்கும் அரசு. நகரும் கோட்டைகள் தகரும், அணிகளை தாண்டி தாவும் துறவிகள், குறுக்கே போவதை வழக்கமாக கொண்ட குருக்கள். இவர்களுக்கு களம் எப்படி கிடைத்ததோ, இது சதுரங்க களம். மூளையை தீட்டிக் கொள்ள முன்னோர்கள் கண்டுபிடித்த கலை விளையாட்டு நுணுக்கம். ஆனந்தும் ஆனந்தாக்களும் ஆடும் வரை அறிவின் விளையாட்டு. நாடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே நட்பின் வளர்ச்சி. அடால்ஃப் ஹிட்லரும் அலெக்சாண்டரும் அணுகும் தெரிந்த ட்ரூமனுக்கும் கூட இது விளையாட்டுத்தான். இரத்த குளத்தில் தூண்டிலிட்ட விளையாட்டு. இவர்களின் சதுரங்க விளையாட்டில் இழந்து போனவை 4: மனிதம், உலக சமாதானம், இயற்கை, வாழ்வின் நம்பிக்கை. நன்றி.